ஓகேவா? இப்போ வந்து நம்ம பட்டர்ஃப்ளை கீழே முடிக்கிறதுக்கு எப்படி மார்க் பண்ணி தொலை போடணும் பார்க்க போகிறோம். அதில் வந்து கீழே ஏற்றுக்கணும். மேலே வந்து நம்ம என்ன தேவையோ வச்சுக்க வேண்டியதான். 5 வேணாலும் வச்சுக்கலாம், 4 வேணாலும் வச்சுக்கலாம், 6 வேணாலும் வச்சுக்கலாம். எடுத்துக்கிற மாதிரி மாற்றிக்கணும். மாற்றி வந்து இந்த அவுட்டர்லேருந்து 7 நூல் வைக்கணும். 7 நூல் வச்சுட்டு அதில் மையமாக ஆணித்தொலை போட்டு தொலை போட வேண்டியதான். தொலை போட அது மாதிரி ஆகிடும். அதை கீழே முடிக்க அப்படியே ஏற்ற வேண்டியதான். புரியுதா?